போன வீடியோல ஸ்னோரிங்கோட ரீசன்ஸ் அண்ட் மெக்கானிசம்ஸ் பத்தி பார்த்தோம். இந்த வீடியோல OSA பத்தி டீடைலா பார்க்கலாம். வணக்கம், நான் டாக்டர் அரவிந்த் ராஜ், பல்மனாலஜிஸ்ட் ஃப்ரம் அர்ஜுனா ஹாஸ்பிட்டல். தூங்கும் போது அப்பர் ஏர்வே அப்ஸ்ட்ரக்ஷன் ஆறதால பிரீத்திங் டெம்பரரி ஸ்டாப் ஆகும். அப்போ லங்ஸுக்கு போற ஏர் ஃப்ளோ கம்மியாகி ஆக்சிஜன் லெவல்ஸ் டிப் ஆகும். இத நோட்டீஸ் பண்ற பிரெயின் சடனா அலர்ட் ஆகி தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும். இந்த சைக்கிள் நைட் ஃபுல்லா ரிப்பீட் ஆகும். இதனால நெக்ஸ்ட் டே மார்னிங் டயர்டாவும் ஸ்லீப்பியாவும் இருக்கும். இத ஈஸியா நெக்லெக்ட் பண்ணா ரோட் ஆக்சிடென்ட்ஸ், டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், ஸ்ட்ரோக் அண்ட் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்க்கான ரிஸ்க் இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட் வீடியோல OSA ஸ்கிரீனிங் கொஸ்டினர் பத்தி டீடைலா சொல்றேன், மறக்காம செக் பண்ணுங்க.